உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா சைனசைட்டிஸ் பாதிப்பு இருக்கும். இந்த சைனசைட்டிஸ் நோய் இருக்கிறதால தலைவலி, தலை பாரம்லாம் அதிகமாக இருக்கும் இல்லையா? இப்படிப்பட்டவங்க என்ன செய்யலாம், தலைவலி அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது இந்த கற்பூரவள்ளி இலையோட சாறு எடுத்துக்கோங்க. எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு சம அளவில் நல்லெண்ணெய் எடுத்துக்கணும். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா கொதிக்க வைத்து காய்ச்சி எடுத்துக்கோங்க. வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும்போது தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி வாரத்துக்கு ஒரு தடவை இதை செய்தால் போதும். தலையோட அடிபாகம் ஸ்கேல்பில் நல்லா தேய்த்து மசாஜ் மாதிரி